தீபாவளி திருநாள் ஊக்கத்தொகை கேட்டு திருச்சி மாநகராட்சி அலுவலகம் முன்பு தூய்மை பணியாளர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருச்சி மாநகராட்சி பகுதிகளில் நாள்தோறும் ஏறத்தாழ 400 டன் குப்பைகளை அகற்றும் பணியை ஒப்பந்த அடிப்படையில் புதுக்கோட்டையை சேர்ந்த வேதா நிறுவனம் பெற்றுள்ளது. இந்நிறுவனம் மூலம் பணியாற்றும் தூய்மை பணியாளர்கள் தீபாவளி திருநாள் ஊக்கத்தொகை கேட்டு திருச்சி மாநகராட்சி அலுவலகம் முன்பு நேற்று மாலையில் இருந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தங்களை வேதா நிறுவன நிர்வாகிகள் மிரட்டுவதாக கூறி தூய்மை பணியாளர்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தாக்குதல் நடத்த முயன்றவர்களை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தி அவர்கள் முழக்கம் எழுப்பினர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் அகற்ற முயன்றபோது வாக்குவாதம் ஏற்பட்டது. போராட்டத்தை முடிவுக்கு கொண்டுவர காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இதனிடையே சென்னையில் உள்ள பல்லவன் இல்லம் முன்பாக ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளர்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதிய ஓய்வூதிய திட்டத்தை கைவிட வேண்டும், ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு பண பலன்களை உடனடியாக வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் முழக்கம் எழுப்பினர். 96,000 ஓய்வூதியர்களுக்கு மருத்துவ காப்பீட்டு திட்டம் இதுவரையில் அமல்படுத்தவில்லை. மாநில முதல்வரின் காப்பீட்டு திட்டத்திற்காவது எங்களை அமல்படுத்துங்கன்னா அதை செய்ய தவறு இருக்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு ஓய்வூதியர்கள் அவர்கள் வாங்கி கொண்டிருக்கக்கூடிய குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை கொண்டு மருத்துவ சிகிச்சைகளை மேற்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். ஆனால் இங்கே போக்குவரத்து காலத்தில் பார்த்திங்கன்னா குடும்ப ஓய்வூதியர்கள் சகோதரிகளுக்கு வெறும் 100 ரூபாய் என்பதும் எப்போ 2006 கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அதையும் உயர்த்த வேண்டும். இதை நிவர்த்தி செய்து அனைவருக்கும் வழங்கக்கூடிய அந்த குறைந்தபட்ச பென்ஷன் 7,850 வழங்க வேண்டும் என்பதை கோரிக்கைகளை உயர்த்தி போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆட்சிக்கு வந்த 100 நாட்களில் பிரச்சினைகளை முடித்து வைப்பதாக உறுதியளித்த திமுக அரசு 3½ ஆண்டுகள் கடந்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என ஓய்வு பெற்ற போக்குவரத்து ஊழியர்கள் குற்றம் சாட்டினர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்து அழைத்து சென்றனர்.